முன்னொரு காலத்தில் ஓர் எறும்பு இருந்தது. ஒரு நாள் அந்த எறும்பு சாப்பாடு தேடி ஒரு மரத்தின் மேல் ஏறி கிளைகளுக்குள் புகுந்தது. அப்போது அந்த எறும்பு சறுக்கி கிளையிலிருந்து தண்ணீரில் விழுந்தது. எறும்பு உதவிக்காக சத்தம் போட்டு கத்தியது. உதவி, உதவி! கிளையில் உட்கார்ந்திருந்த ஒரு புறா நதிநீரில் தத்தளிக்கும் எறும்பை பார்த்தது. அந்த மரக்கிளையில் இருந்து ஒரு இலையை பறித்து கீழே நதியில் தத்தளிக்கும் எறும்பின் உதவிக்காக அந்த நதிநீரில் போட்டது. அந்த எறும்பு அந்த இலையை அழகாக பற்றி கொண்டு மிதந்து நதிக்கரையில் வந்து சேர்ந்தது. புறாவின் உதவிக்கு நன்றி சொல்ல எறும்பு மரத்தின் மேல் ஏறியது. என்னை காப்பாற்றியதற்கு ரொம்ப நன்றி. தயவு செய்து எனக்கு நன்றி ஒன்றும் சொல்லாத. நான் என் கடமையைத்தான் செஞ்சேன். நான் உன்னிடம் நன்றி கடன் பெற்றவனா தான் இருக்கேன். வருங்காலத்துல உனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா என்னை மறந்துடாதன்னு. நிச்சயமாக மறக்க மாட்டேன். உன்ன மாதிரி ஒரு நல்ல நண்பன் கிடைச்சதுக்கு நான் கடவுளிடம் நன்றி சொல்றேன். இருவரும் நல்ல நண்பர்களாக சந்தோஷமுடன் வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் எறும்பு தன்னுடைய சாப்பாட்டுடன் வீடு திரும்பி கொண்டிருந்தது. அப்பொழுது முன்பக்கம் 2 பெரிய கால்கள் தெரிந்தது. நடுங்கி போன எறும்பு நிமிர்ந்து பார்த்தது. அந்த கால்கள் அம்பு எய்திய வேடனின் கால்கள். அந்த வேடன் எதையோ குறிப்பார்ப்பதை அந்த எறும்பு பார்த்தது. அம்பின் வழியே பார்வையிட்ட எறும்பு குறியாக தன்னுடைய நண்பன் புறா இருப்பதை பார்த்தது. புறாவுக்கு உதவி செய்ய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்ததில் சந்தோஷம் கொண்ட எறும்பு நேரத்தை வீணாக்காமல் அந்த வேடனின் கால்களை நறுக்கென்று கடித்தது. அந்த வேடன் வலியால் கூக்குரல் எழுப்பினான். வேடனின் சிரத்தை கலைந்து விட்டது. அவனுடைய அம்பு குறி தப்பி வேறு இடத்தில் பாய்ந்தது. அதை பார்த்த புறா பாய்ந்து அங்கிருந்து பறந்து போய்விட்டது. இந்த சம்பவத்திற்கு பிறகு எறும்பிற்கு நன்றி சொல்ல புறா வந்தது. நன்றி நண்பனே. உன்னை காப்பாற்றுவது எனது கடமைதானே நண்பா. முதல்ல நான் நினைச்சேன் நீ எப்படி எனக்கு உதவ முடியும்னு. ஏனென்றால் நீ ஒரு சிறிய பிராணிதானே. அப்படி நினைத்தது என் தவறு. ரொம்ப நன்றி நண்பா. இருவரும் நல்ல நண்பர்களாக பல நாள் சந்தோஷமுடன் வாழ்ந்து வந்தனர். நீதி: சமயத்தில் உதவும் நண்பன்தான் நிஜமான நண்பன்.